6th standard students, the unit name what we are seeing is magnetism. In the first part we have seen about the discovery of magnets, how it got its name and what are the other name, and the ore name is called magnetite and it is also called as lodestones. The magnet is also called as lodestones or leading stones. And we have seen the different shapes of magnet: bar magnet, horse shoe magnet, ring magnet, needle magnet, oval shape, disc shape and cylindrical shape magnet. And in this class we are going to see about magnetic and non-magnetic materials. So what is meant by magnetic substance? Any substance or any object that are attracted by magnet are called magnetic substance. Example: iron, cobalt, nickel. They all are magnetic substances because magnet vandu neenga iron kitta kondu porappo iron vandu easy a magnet ku attract aagidum. So the substance which are attracted by magnet are called magnetic substances. What is meant by non-magnetic substances? Substances which are not attracted by magnet are called non-magnetic substances. Example: paper. நீங்க மேக்னெட்டை வந்து பேப்பர் கிட்ட கொண்டு போங்க, உங்களுக்கு வந்து அந்த பேப்பர் வந்து மேக்னெட்டோட அட்டாச் ஆகாது. அண்ட் நெக்ஸ்ட் திங், பிளாஸ்டிக். பேப்பர், பிளாஸ்டிக், எரேசர், இது எல்லாமே நான்மேக்னெட்டிக் சப்ஸ்டன்சஸ். அண்ட் நெக்ஸ்ட் டாபிக் இஸ் மேக்னெட்டிக் போல்ஸ். போல்ஸ் அப்படின்னா என்ன? திஸ் இஸ் த டேர்ம் போல், POLE. யூ நீட் டு நோ மேக்னெட்டிக் போல்ஸ்னா என்னன்னு பார்க்க போகிறோம். These two edges you can see, right? That is called poles. They are called poles. So place some iron fillings on a paper. ஒரு பேப்பரில் iron pieces எல்லாம் கொட்டி வச்சுக்கோங்க. Okay, place some iron fillings on the paper. Bar magnet already நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ அந்த bar magnet வந்து நம்ம horizontal-ஆ அந்த பேப்பர் மேலே நீங்கள் கொண்டு போங்க. I will show you the bar magnet. See the design. This is the design of the bar magnet. So in the bar magnet neenga and the paper kitta kondu poringa. That paper is consist of iron fillings. When you take this bar magnet towards the paper, what happen? And the magnet konja mele lift pannunga. Endha part la vandu ungalku and iron vandu nariya poi otti irukku மேக்னெட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்டும் இந்த எண்டுலையும் தான் அயன் ஃபில்லிங்ஸ் நிறையா போய் ஒட்டியிருக்கும். அயன் ஃபில்லிங்ஸ் இஸ் நத்திங் பட் குட்டி குட்டி அயன் பீசஸ் நிறையா இந்த கார்னர்லேயும் இந்த எண்ட்லேயும் தான் உங்களுக்கு ஒட்டியிருக்கும். ஸோ விச் பார்ட் ஆஃப் தி மேக்னெட் ஹேஸ் ஆல்மோஸ்ட் நோ ஃபில்லிங்ஸ் ஸ்டிக்கிங் டு இட்? எந்த இடத்துல ஒட்டவே ஒட்டலை அப்படின்னு கேட்குறாங்க. So the parts of the magnet, those attract the largest amount of iron fillings are called as its poles. Poles oda definition enna keta, magnet endha edathila adoda iron fillings nariya attract aagi ottudo and the place da poles. Ipa indha diagram la pathina ungalku iron fillings vandu indha endilum da nariya otti irukku. So indha rendu edge da poles appdin solranga. The attractive force of the magnet is very large near the two ends. ஏன்னா அந்த இடத்துல அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த இன் தோஸ் போத் கார்னர் போத் த என்ஸ் த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் ஆர் வெரி லார்ஜ் ஹியூஜ். ஸோ தீஸ் டூ என்ஸ் ஆர் கால்ட் இட்ஸ் போல்ஸ். அடுத்தது ஹார்ஷூ மேக்னெட் எடுத்துக்கோங்க. ஸோ ஹார்ஷூ மேக்னெட்னா செகண்ட் டயக்ராம் பார்க்குறீங்களா, திஸ் இஸ் கால்ட் ஹார்ஷ் ஷூ மேக்னெட். இதுதான் அதோட ஷேப்பு. ஸோ இஃப் ஆர் டேக்கிங் ஹார்ஷூ மேக்னெட் ஆர் எனி அதர் டைப் ஆஃப் மேக்னெட், what will be the answer? That is the question. So here they have given some activity. See, in experiments with magnets you will need to use iron fillings again and again. நீங்கள் நிறைய அயன் ஃபில்லிங்ஸ்லாம் இருந்துச்சுன்னா, அயன் பீசஸ்லாம் இருந்துச்சுன்னா, மேக்னெட் வச்சு நீங்கள் சும்மா விளையாட்டு மாதிரி யூ கேன் டூ அண்ட் சி அண்ட் யூ கேன் செக் இட். கேன் டூ திஸ் பை பிளேசிங் ஏ மேக்னெட் இன் ஏ பைல் ஆஃப் சேண்ட். மேக்னெட் சும்மா எடுத்துகிட்டு போங்க, சேண்ட் மேலே சேண்ட் கிட்ட கொண்டு போங்க, சேண்டில் உள்ள அயன் எல்லாமே மேக்னெட்டில் ஒட்டும்.
So you can do this by placing a magnet in a pile of sand and turning it around in the sand. The small pieces of iron present in this sand will definitely stick to the magnet. And the sand la konjondu irukkira iron pieces kodum ungalku magnet la ottikum. Suppose sand la illana kalimann irukku pathingala clayey soil. அது மாதிரி சாயில் கூட சில டைம் அயன் பீசஸ் இருக்கும். நீங்கள் மேக்னெட்டுக்கு கொஞ்சம் கொண்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி தோஸ் அயன் பீசஸ் அட்ராக்ட் டுவர்ட்ஸ் தி மேக்னெட். இஃப் யூ டோன்ட் ஹாவ் அயன் ஃபில்லிங்ஸ் யூ கேன் கலெக்ட் ஸ்மால் பீசஸ் ஆஃப் அயன் அண்ட் தென் யூ கேன் ட்ரை திஸ் எக்ஸ்பிரிமெண்ட். நெக்ஸ்ட் டாபிக், ஃபைண்டிங் டைரக்ஷன்ஸ் வித் ஏ மேக்னெட். டைரக்ஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம்? மேக்னெட்டை வச்சு நீங்கள் டைரக்ஷன் கண்டுபிடிக்கலாம். ஹவ் இட் இஸ் பாசிபிள்? ஸோ அக்கார்டிங் டு திஸ் டயக்ராம், டை ஏ பீஸ் ஆஃப் த்ரெட் டு தி சென்டர் ஆஃப் தி பார் மேக்னெட் அண்ட் சஸ்பெண்டட். சஸ்பெண்டட்னா தொங்க விடுங்கன்னு சொல்கிறாங்க. மேக்னெட்டோட சென்டரில் த்ரெட்டு கட்டிட்டு தொங்க விடுங்க. நோட் இன் விச் டைரக்ஷன் த மேக்னெட் ஸ்டாப்ஸ். அது தொங்க விட்ட பிறகு கொஞ்சம் டில்ட் ஆகிட்டே இருக்கும். ஃபைனலாக ஒரு பாயிண்டில் உங்கள் கை அசைக்காமல் இருக்கிறப்போ தட் மேக்னெட் ஆட்டோமேட்டிக்லி ஸ்டாப்ஸ். ஒரு இடத்துல வந்து அது ஸ்டாப் ஆகி நிற்கும். அந்த இடத்த நீங்கள் கீழே வந்து ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. Draw a line on the sheet of the cardboard or the table along the direction in which the bar magnet stop. அதே டைரக்ஷனில் நீங்கள் கோடு போடுங்க. இப்போ பார் மேக்னெட் வந்து இப்படி நின்றுருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே கோடு போட்டிருக்காங்க. ஃப்ரம் திஸ் வாட் யூ கேன் இன்ஃபர், தட் இஸ் எ லைன் பேரல் டு தி பார் மேக்னெட். அப்படி தான் நீங்கள் லைன் வரையணும். டர்ன் த மேக்னெட் ஜென்ட்லி. திருப்பி மறுபடியும் அந்த மேக்னெட்டை நீங்கள் வந்து ஆட்டி விடுங்க. 3 or 4 times நீங்கள் ஆட்டி விடுங்க. மறுபடியும் அதே இடத்துல பொசிஷனில் வந்து தான் நிற்கும். So the bar magnet stop in the same direction each time. In which direction does the magnet stop every time? So இதை வச்சு நம்ம direction கண்டுபிடிக்கலாம். North and south direction கண்டுபிடிக்கலாம். Always remember, the end of the magnet points to the north is called north pole. The end of the magnet that points to the south is called south pole. A freely suspended magnet always comes to rest in north and south direction. So அந்த magnet வந்து உங்களுக்கு இங்கே ஸ்டாப் ஆகிடுது. அப்போது north side காமிச்சா அது north directionல காமிச்சா that is north pole, and south time south side that is south direction. எப்பயுமே NS pole அப்படின்னு சொல்லுவாங்க. நத்திங் பட் north and south directionல தான் உங்கள் bar magnet வந்து நிற்கும். இங்கே அதை எத்தனை வாட்டி 3 or 4 times இஃப் யூ ட்ரை டு ஷேக் த த்ரெட் ஆர் பார் மேக்னெட் இட் ஆட்டோமேட்டிக்லி கம்ஸ் and gives you exact north and south pole point. Who discovered the suspended lodestone stops in north-south direction? So the Chinese people only discovered this one. Chinese used these lodestones in a magnet to find directions. அதாவது magnet வந்து நமக்கு directions கண்டுபிடிக்க உதவுது அப்படின்னு கண்டுபிடிச்சது Chinese. அதனாலே நேவிகேட்டர்ஸ் ஊர் விட்டு ஊர் போகிறாங்க இல்லைங்களா கப்பலில், அவங்களாமே மேக்னெட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. வைல் ட்ராவலிங் தி ஆல்வேஸ் டேக் த மேக்னெட் அண்ட் தென் தே ட்ராவல் ஸோ தட் இட் பாயிண்ட்ஸ் அவுட் த டிரெக்ஷன் நார்த் அண்ட் சவுத். ஸோ எப்பயுமே போட்டில் அந்த ஸ்டோன் வந்து தொங்க விட்டுருப்பாங்க, மேக்னெட் ஸ்டோன் தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்னா ஒரு புயல் வரப்போவோ இல்லை சம் நேச்சுரல் கலாமிட்டிஸ் அக்கர் ஆகிறப்போ அவங்க அந்த டைரக்ஷன் கண்டுபிடிக்க அது ஈஸியாக இருக்கும். இந்த நெக்ஸ்ட் கிளாஸ் வி கேன் சி மேக்னெட்டிக் காம்பஸ்.